இன்டீரியர்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காரோட ஃப்ளோருங்க. ஸோ 10-15 வருஷம் பழைய வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ரூஃப்ஸில் வந்து நிறைய டென்ட் இருக்கும், நிறைய வண்டியில் ரூஃபே இறங்கி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரூஃப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஸ்பெஷலைஸ்டு டூல்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பர் டூல்ஸ் யூஸ் பண்ணி அந்த ரூஃபை வந்து நம்ம ரீஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃப்ளோர்ஸில் வந்து உங்களுக்கு ரஸ்ட் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கிறது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்க்ராப் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீட்டாக பெயிண்ட் பண்ணி நீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுவோம். அண்ட் இதுக்கு மேலே டேம்பிங் ஒர்க், மேட் அந்த மாதிரி மற்ற ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூ ஆகும். பழைய வெஹிக்கில் புதுசு கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து கான்செப்ட். அது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதனால தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அப்போ வந்து வெளியில் சேஞ்ச் பண்ணியாச்சு, உள்ளவும் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? வெளியில் அழகாக இருக்கணும், உள்ளே வந்து பீஸ்ஃபுல்லாக வெஹிக்கில் வந்து ரெடி பண்ணணும். அப்போ அந்த ஒரு ஒர்க் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து வெஹிக்கில் டேம்பிங் பண்ணி கம்ப்ளீட் வெஹிக்கிளில் சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு புது வண்டிக்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கனாலோ, இல்லை லோ குவாலிட்டி டேம்பிங் யூஸ் பண்ணிங்கனாலோ, இல்லை வந்து டேம்பிங் பண்ணிவிட்டு வைப்ரேஷன் ஒர்க்ஸ் பண்ணாமல் விட்டிங்கனாலோ உங்களுக்கு வந்து உள்ளே வந்து நாய்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.